இந்த சம்பவம் நேற்று நடந்தது. நான் சும்மா இருக்க முடியாமல் என்னோடய மணவளன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்கேன், நைட்டுக்கு என்னங்க டின்னர் வேணும்னு சொல்லி கேட்கேன். அவர் இருந்துக்கிட்டு ராகி ராகி புட்டு எனக்கு வேணும், ராகி புட்டு எனக்கு வேணும், வரும்போது நான் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்ல. சரிங்க, நான் போயிட்டு ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு நான் சொல்ல. உனக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்க. நான் சொன்னேன், எனக்கு ராகி தோசை ஊற்றிக்கிறேங்க, எனக்கு புட்டு பிடிக்காதுன்னு சொல்ல. சரி ஓகே, நான் போயிட்டு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே அம்மா என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, தோசைக்கு சாம்பார் வச்சு வச்சுருக்காங்க. என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, பேசாமல் படுத்துட்டேன். இன்றைக்கி எப்பவும் போல் அமாவாசை தான். இன்றைக்கி சாதம், சாம்பார், ரசம், பொரியல் செஞ்சுட்டு எப்பவும் போல் வந்தாச்சு. திரும்ப ஈவினிங் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாய்.